ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் கெட்டில் வாங்கியிருந்தோம். நானும் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு ஒன்று வாங்கியிருந்தாங்க. நான் அன்பாக்சிங் வீடியோ நான் எடுக்க மறந்துட்டேன். சரி, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டில் வாங்கவே நாங்கள் அதை அன்பாக்சிங் பண்ணோம். கெட்டில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது பிஜியான் கம்பெனி. இதுக்கு கேரண்டி வாரண்டின்றதை விட நாங்கள் இதுக்கு முன்னாடி 2-3 வாட்டி யூஸ் பண்ணியிருக்கோம். எவ்வளோ நாள் கரெக்டாக உழைக்கும் அப்படின்னா கரெக்டாக 1.5 வருஷம் உழைக்கும். இது நாங்கள் 650 ருபீஸ்க்கு அமேசானில் வாங்கினோம். ஓகேங்களா? பேக்கிங் மட்டும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஒரு பாக்ஸ்க்குள்ளே இன்னொரு பாக்ஸ்க்குள்ளே இருந்துச்சு. இது 1.5 லிட்டர்ஸ் 1.5 லிட்டர்ஸ் கெட்டில். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்னோட தங்கச்சி தான் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கா. நாங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 இயர்ஸ் நாங்கள் கெட்டில் தான் ஹாட் வாட்டரை நாங்கள் கொதிக்க வைக்கிறோமே. என் குழந்தைங்க சின்னப்பத்தில் இருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா குழந்தைங்களா இருக்கும் போது நம்ம சுடு தண்ணி தான் குடிக்க வைக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. அதனால நம்ம சீசன் வரல, குளிர்காலத்துலலாம் நாங்கள் குழந்தைங்களுக்கு இந்த தண்ணி தான் கொடுக்குவோம். சுடு தண்ணி மட்டும் தான் கொடுப்போம். அதனால நாங்கள் கெட்டில் தான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது. ஒரு நாளைக்கு நாங்கள் எங்கள் பாப்பா மட்டும் இருக்கும் போது ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி கெட்டில் போட்டேன்னா அண்ட் ஃபுல் டே அவள் சுடு தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போது எனக்கு இன்னொரு குழந்தை பிறந்த பிறகு நாங்கள் ஒரு நாளைக்கு 2 தடவை போடுறேன் கெட்டில். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கெட்டில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி வயசானவங்க இருக்கிற வீட்லேயும் கெட்டில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அமேசான் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? போய் செக் பண்ணி பாருங்கள். நான் முதல் தடவை வைக்கிறதுனால எனக்கு 650 ருபீஸ் வந்துச்சு. நான் முதல் வாங்கும் போது 1000 ருபீஸ்ன்னு வாங்கினேன். நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி முதல் தடவை சௌபாக்கியா கம்பெனி வாங்கினேன். நெக்ஸ்ட் ப்ரெஸ்டீஜ் வாங்கினேன். தேர்ட் டைம் இப்போது 2 நான் கரெக்டாக 1.5 வருஷம் 3 இயர்ஸா 3 இயர்ஸ் கிட்டத்தட்ட நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா என் பையனுக்கு 3 வயசு ஆகுது. கரெக்ட் 3-4 இயர்ஸ் கிட்ட நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லா உழைக்குது. ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். நம்ம அது உள்ளே சுடுதண்ணி ஊற்றிட்டு ஃப்ளக் பண்ணிட்டோன்னா போதும். ஆன் பண்ணி அந்த சைடில் இப்போ காமிச்சாங்கல்ல அந்த பட்டன் நம்ம போட்டுட்டா ஆன் பண்ணி விட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இது. அப்புறம் இது மேனுவல். இது நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நல்ல சலசலன்னு கொதிக்கிற தண்ணி வரும். அந்த அளவுக்கு சூடு தண்ணி கிடைக்கும் நம்மளுக்கு. குழந்தைங்க இருக்கிற வீட்டில், பெரியவங்க இருக்கிற வீட்டிலலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் தடவையாக என் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.